Term 2 English Unit 1 Birds Around Us. பறவைகளை பற்றி படிக்க போகிறதுனால வார்மப்புக்கு பறவைகளோட பேரை சொல்ல வைக்கணும். பிள்ளைகள் தமிழில் எல்லா பறவைகள் பேரையும் சொல்லிடுவாங்க. அப்போ இது சாங். The rooster says cock-a-crow. The rooster says cock-a-crow. Good morning, good morning. The crow says ka-ka-ka. Good morning, good morning. இந்த பாடலை மாணவர்களை படிக்க வைக்கணும். சர்க்கிள் டைம். ட்வின்டிங் பேர்ட்ஸ் கேமை விளையாட வைக்கப்படும். இதை போர்டில் செவத்தில் அங்கங்கே ஒட்டி வச்சுட்டு அந்த பறவைகளை என்னென்னு கேட்கணும். இது என்ன பறவை அப்படின்னா அந்த பையன் சொல்லுவான் மரங்கொத்தி அப்படின்னு சொன்னான். அதே இங்கிலீஷில் நீங்கள் சொல்லணும்ப்பா அப்படின்னா உட் பெக்கர் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். பீகாக், ஈகிள், பேரட், புல்புல், க்ரோ, அப்படி எல்லா பறவைகள் பேரையும் ஸ்பேரோ அப்படின்னு சொல்லி எல்லா பேரையும் டக், அவுல் அப்படின்னு சொல்லி எல்லா பறவைகள் பேரையும் மாணவர்களை சொல்ல வைக்கணும். அப்புறம் நீ என்ன பறவை பார்க்க அப்படின்னா வாட் பேர்ட் கேன் யூ சி? வாட் பேர்ட் கேன் யூ சி? ஐ கேன் சி எ ஸ்பேரோ. ஐ கேன் சி எ eagle. I can see a bulbul. I can see a duck. அப்படின்னு அந்த பையன் எல்லாத்தையும் சொல்லணும். அப்புறம் டெல் மீ வாட் பேர்ட் இஸ் இட் அப்படின்னு அதையும் கேட்டாலும் இட் இஸ் எ ஆல், இட் இஸ் எ ஈகிள், இட் இஸ் எ ஸ்பேரோ, இட் இஸ் எ புல்புல் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைகளையும் பிள்ளைகளுக்கு சொல்ல வைக்கணும். புல்புல் அப்படின்னா BUL புல்புல் அப்படின்னு மாணவர்களை ஒவ்வொருத்தையும் சொல்ல வச்சு பேர்ட் சாண்ட் பறவைகளோட ஒலிகளையும் சொல்ல வைக்கணும். காக்கா காக்கான்னு கத்துறோம் அப்படிங்கிற மாதிரி அந்த பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு ஒலி எழுப்பக்கூடிய சவுண்டுகளெல்லாம் அந்த பிள்ளைகளை சொல்ல வைக்கணும். wood pecker goes tap tap tap. The bulbul has a cap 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 அப்படின்ற வார்த்தைகளெல்லாம் மாணவர்களை திரும்ப திரும்ப சொல்லி கொடுக்கணும். இந்த வார்த்தைகளை மாணவர்கள் தனித்தனியாக போய் இந்த பறவைகளுடைய பேரை சொல்லி அதனுடைய கலர்ஸையும் சொல்ல வைக்கணும். ஸ்பேரோனா ப்ரௌன் கலரில் இருக்குது, ஈகிளும் ப்ரௌன் கலரில் இருக்குது, பேர்டு என்ன கலர்னா ப்ளூ கலரில் இருக்குது, அப்புறம் டக்கு எல்லோ கலரில் இருக்குது அப்படின்னு மாணவர்கள் பேரட் க்ரீன் கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லி இட் இஸ் க்ரீன். ஐ கேன் see a parrot, it is green அப்படின்னுங்கிற வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லி வச்சு விளையாட வச்சு முதல் நாள் பாடம் முடிஞ்சிச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.